நீங்க பார்க்குற இந்த பறவையோட பேரு சீகல். சொல்லப்போனா கடல் பறவைங்க. இது பெரும்பாலும் குளிர் பிரதேசத்துல தான் அதிகமா இருக்கும். இப்ப துபாய்ல வின்டர் சீசன் அப்படிங்கிறனால அதிகமா இந்த பறவை காணப்படுது. இது பெரும்பாலும் கடல்ல தான் நிறைய நேரம் இருக்கும். மீதி நேரம் நிலத்துலயும் இருக்குங்க. இந்த பறவை அதிகமா மீன்களையும் பூச்சிகளையும் தான் சாப்பிடும். இந்த சீசன் போயிடுச்சுன்னா திருப்பி குளிரான இடத்துக்கு தேடி பறந்து போயிடும். இங்க இருக்காது. இந்த பறவை எப்பயுமே கூட்டம் கூட்டமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் இன்டெலிஜென்ட் பேர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க.